ஓட்ஸ் தோசை வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இது ஆல்ரெடி நான் வந்து மாவு வந்து திரித்து வச்சுருக்கேன். கோதுமை மாவும் ஓட்ஸு, இந்த ஓட்ஸையும் நான் வந்து மிக்சியில் அரைச்சி பவுடராக நான் வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு தோசை வேணுமோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் மாவு எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு தோசை அளவுக்கு மாவு எடுக்கிறேன். உங்களுக்கு வந்து கோதுமை மாவு எவ்வளோ கரைக்கிங்கன்னா அந்த அளவுக்கு தான் இது கரைக்கணும். இது நல்லா திக்காகவும் இருக்கும். இது வந்து நான் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கரைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அதுக்கேற்ற மாதிரி பிங்க் சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் உப்பு சேர்கிற அளவுக்கு. இப்போ வந்து தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து தோசை சுடலாம். இதில் நீங்கள் என்ன காய்கறினாலும் யூஸ் பண்ணலாம். அதாவது கேரட் போடலாம், அப்புறம் வந்து கேப்சிகம் இந்த மாதிரி போடலாம். இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டா நல்லது. ஏன்னா நம்மளுக்கு வந்து கோதுமை இருக்குது, அப்புறம் வந்து ஓட்ஸு எல்லாமே இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து வெயிட் போட சான்ஸ் கிடையாது. உங்களுக்கு தோசை சாப்பிட்டா உடம்பு போடும் அப்படிங்கிற கவலை வேண்டாம். இந்த மாதிரி தோசை சுட்டு சாப்பிடுங்க, உண்மையாகவே நல்லாயிருக்கும். அது வேறு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு வந்து நமக்கு தோசை நல்லா வெந்துருச்சு. நம்ம அதை திருப்பி போடலாம். பார்த்திங்களா, இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம அதை எடுக்கணும். இது நம்ம கொஞ்சம் கழுகுனா தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் இந்த தோசை சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து நமக்கு தோசை நல்லா வெந்துருச்சு. நம்ம அதை திருப்பி போடலாம். பார்த்திங்களா, இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம அதை எடுக்கணும். இது நம்ம கொஞ்சம் கழுகுனா தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் இந்த தோசை சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து ஓட்ஸ் தோசையும் கொள்ளு சட்னியும் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா மார்னிங் டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், இல்லை நைட் டின்னராகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக சொல்கிறேன், வெயிட் லாஸ்க்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நல்ல வெயிட்டும் நல்லா சீக்கிரமாக லாஸ் ஆகும். ஆக்சுவலி கொள்ளு வந்து சாதத்தோடு எடுத்தால், நம்ம வந்து மத்தியானம் லஞ்சுக்கும் எடுத்தால் நல்ல வெயிட் லாஸ் கொடுக்கும், நல்ல ஒரு ப்ரோட்டீன் கொடுக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.